சென்னையோட உள்கட்டமைப்பு கிட்டத்தட்ட ஒரு ப்ரெஷர் குக்கர் போல தான். எக்ஸ்பாண்டிங் பாப்புலேஷன், சரியான திட்டமிடல் கிடையாது. இதனுடைய விளைவு சென்னையோட பெரும்பாலான ரோட்ஸ்ல வண்டி ஓட்டவே முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் பல்லாங்குழி மாதிரி ஒரே பள்ளமா தான் இருக்கும். அதுவும் மழை பெஞ்சா எது பள்ளம் எது மேடுன்னே தெரியாது. விழுந்து தான் வீட்டுக்கு போகணும். இந்த 20 வருஷத்துல கிட்டத்தட்ட 3 மடங்கு வாகனங்கள் பெருகிருக்கு. மழை காலத்துல வெள்ளத்தை சமாளிக்கணும். இது வெறும் இயற்கை பிரச்சனை மட்டும் கிடையாது, தே ஆர் மேன்மேட். சென்னையுடைய இயற்கை ஸ்பாஞ்சா இருக்கிறது பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் தான். ஆனா இன்னைக்கு அங்க லக்ஸரி அபார்ட்மெண்ட்ஸ் கட்டப்படுது, டெக் பார்க் வருது. இதன் மூலியமா அங்க இருக்கக்கூடிய வெட்லேண்ட்ஸ் மட்டும் அழிக்கப்படல, சென்னையோட இயற்கையான வடிகால் அமைப்பையே அழிக்கிறாங்க. சென்னையில இப்பெல்லாம் மழை பெஞ்சாலே மக்கள் அதிகமாக பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. பிகாஸ் 2015 சென்னை வெள்ளத்துல பல பேரோட வாழ்க்கையை சேதப்படுத்தியிருக்கு. இயற்கை மேல நம்ம வீடு கட்டணும், இன்னைக்கு இயற்கையோட டர்ன் அது திருப்பி கொடுக்குது. சென்னை ஒரு காலத்துல நீர், நிலம், காற்று, கடல் போன்ற ரொம்ப பேலன்ஸ்டா இருந்த ஒரு நகரம். பட் இன்னைக்கு சூழல் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துல நாம 50% வெட்லேண்ட்ஸை இழந்திருக்கோம். ஆவரேஜ் சம்மர் டெம்பரேச்சர் 2.0 டிகிரி செல்சியஸ் அதிகமாயிருக்கு இந்த 20 வருஷத்துல. இந்தியாவோட மோஸ்ட் பொல்யூட்டட் ஏர் குவாலிட்டி சிட்டியா சென்னை பதிவாயிருக்கு. சென்னையுடைய மிக முக்கியமான முரண் என்னன்னா, ஒரு வருஷம் பெரும் வெள்ளம் வரும், இன்னொரு வருஷம் தண்ணீர் பிரச்சனை வரும்.